ஹலோ குட்டீஸ், வெல்கம் பேக். இன்றைக்கி நம்ம சேனலில் ஸ்லைமோட பொட்டு தான் வந்து மிக்ஸ் பண்ணி காட்ட போகிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 2 பேக்கெட்ஸ் வந்து நார்மலாக மெரூன் கலர் பிந்திஸ் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு பாக்ஸில் பார்த்தீங்கன்னா வந்து கலர்ஃபுல்லாக, அதாவது மல்டி கலர் பிந்தி எடுத்திருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து 1 பை 1 நம்ம ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து நான் பாக்கெட்டில் இருக்கிறதுல அந்த பிந்தி வந்து போட்டு மிக்ஸ் பண்ணலாம். ஏன்னா மெரூன் கலர் மட்டும் எப்படி இருக்குது, எந்த மாதிரியான லுக் கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போடலாம். ஸோ இன்றைக்கி வந்து நான் ஒரே ஒரு பேக்கெட் தான் எடுத்திருக்கேன். பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ் பண்ணுறதுக்காக நான் வந்து அந்த பொட்டு வந்து தனியாக செப்பரேட்டாக வச்சுருக்கேன். ஸோ இப்போ வந்து நம்ம மிக்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். மிக்ஸ் பண்ணது பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஒயிட் வித் மெரூன் கலர், அதாவது வந்து பேக்கில் வந்து ஒயிட் கலரில் இருக்கும்ல, ஸோ அதுவுமே பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பரான ஒரு லுக் நமக்கு கிடைக்குது. இன்னும் நிறைய பிந்திஸ் ஆட் பண்ணால் வந்து க்ரன்ச்சி ஸ்லைம் மாதிரி நமக்கு ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இப்போ வந்து நம்ம மல்டி கலர் இதில் ஆட் பண்ணலாம். ஸோ மல்டி கலர் போட்ட பிறகு வந்து எந்த மாதிரியான லுக் கிடைக்குதுன்னு சொல்லி பார்த்துக்கலாம். இது வந்து கிளியர் ஸ்லைமில் பண்ணியிருந்தால் இன்னுமே சூப்பராக இருந்திருக்கும். பட் இந்த ஆரேஞ்ச் கூட வந்து கிளியர் ஸ்லைம் மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீலிங் ஆகுது. ஸோ நம்மளுடைய 50% க்ரன்ச்சி ஸ்லைம் வந்து ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. இதோடைய லுக் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். இப்போ ரொம்பவே சூப்பர் அண்ட் கலர்ஃபுல்லாக இருக்குது. இது வந்து எனக்கு வந்து பொட்டு ஆட் பண்ண மாதிரியே தெரியல. ஒரு ஸ்டோன்ஸ்லாம் ஆட் பண்ணால் எப்படி இருக்கும், அதாவது கல் டெஸ்க்கெல்லாம் வைப்பாங்கள்ல, அந்த மாதிரி கல்லெலாம் வந்து ஆட் பண்ணால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஃபீலிங் வந்து எனக்கு இருக்கும். ரொம்ப சூப்பராக அண்ட் கலர்ஃபுல்லாக இருக்குது குட்டீஸ். உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இதோடைய சவுண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கூட வந்து சூப்பராக இருக்குது. இதில் பபிள்ஸ்லாம் வருதா அப்படின்னு சொல்லி நம்ம ட்ரை பண்ணலாம். இந்த பொட்டு மட்டும் இல்லாமல் குங்குமம், அதுக்கப்புறமா லிப்ஸ்டிக் எல்லாம் நிறைய வந்து ஸ்லைம் கூட மிக்ஸ் பண்ணுறதுக்காக நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது ஒரு ஐடியா இருந்துச்சுன்னா எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக மிக்ஸ் பண்ணி எப்படி இருக்குது ரிசல்ட் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு நான் காட்டுறேன். அண்ட் ஃபுட் ஐட்டம்ஸ் கூட வந்து நம்ம மிக்ஸ் பண்ணால் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 3-4 டேஸ் கழித்து எந்த மாதிரியான ஒரு ரிசல்ட் கிடைக்குது அதுவும் சேர்த்து நான் உங்களுக்கு வந்து நான் நம்ம சேனலை வந்து அப்லோட் பண்ண போகிறேன்னா எந்த மாதிரியான ஃபுட் ஐட்டம்ஸ்லாம் வந்து மிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் குட்டீஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இது வந்து நம்ம வந்து பேக்கில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த டோரேமான் பாக்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவே எனக்கு கஷ்டமாக இருக்குது ஹேண்டில் பண்ண. ஸ்லைம் எடுக்கவும் கஷ்டமாக இருந்துச்சு, உள்ளே வந்து வைக்க போது கூட வந்து எனக்கு இப்போ சிரமமாக தான் இருக்குது. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து வச்சாச்சு, கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஓகே குட்டீஸ், வேறு வீடியோவில் வந்து உங்களை சூப்பராக சந்திக்கிறேன். பாய், டாடா.